ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சரண்யா வெட்டு சமையல். இன்றைக்கி என்ன லஞ்ச் பாக்ஸ் ரெசிபின்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ இன்றைக்கி மார்னிங் பாப்பா பூரியும் உருளைக்கிழங்கு மசாலும் தான் கேட்டிருந்தா. ஸோ அதனால் அவளுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு பூரியும் உருளைக்கிழங்கு மசாலும் தான் பேக் பண்ண போகிறேன். வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி பாப்பாவுக்கு ஸ்நாக்ஸ் பார்த்திங்கன்னா ஆப்பிள் கட் பண்ணி கொடுத்துருந்தேன். ஸோ இதுதான் இன்றைக்கி அவளுக்கு லஞ்ச் காம்போ. இன்றைக்கி லஞ்ச் சுட சுட சாப்பாடு, மசாலாலாம் அரைச்சி வச்ச சுண்டல் குழம்பு, மிளகு தட்டி போட்ட ரசம், அதுக்கு சைட் டிஷ் அப்பளம். சுண்டல் குழம்புக்கு மேக்ஸிமம் அப்பளம் இருந்தாலே சூப்பராக இருக்கும். ஸோ இதுதான் லஞ்ச் காம்போ. இந்த லஞ்ச் காம்போ உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். நீங்கள் என்ன ப்ரிப்பேர் பண்ணீங்க அப்படிங்கிறது கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், பாய்.